வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மனோ எலக்ட்ரானிக்ஸ் கரூர். நண்பர்களே, இன்னைக்கு என்ன பார்க்க இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு வண்ண தொலைக்காட்சி இதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வால்யூம் கொஞ்ச நேரம் வந்துட்டு அப்படியே குறைஞ்சிருது, அதுக்கப்புறம் சுத்தமாக வால்யூம் வரல அப்படிங்கிறது தான் கம்ப்ளைண்ட்டு. ஸோ வாங்க என்ன கம்ப்ளைண்ட் பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா போருடைய பாட்டம் வியூவு, ஸோ பேக் வியூ. இதில் நம்ம பார்க்க வேண்டியது பிக்சர் கிளியராக ஓடிக்கிட்டு இருக்கு, ஸோ நோ ப்ராப்ளம். நம்ம பார்க்க வேண்டியது ஆடியோ கம்ப்ளைண்ட் தான். ஸோ ஆடியோவில் ஸ்பீக்கரை செக் பண்ணி பார்த்தோம். செக் பண்ணி பார்த்ததில் உங்களுக்கு ஸ்பீக்கர் நல்லா இருக்கு. இப்போ பார்க்க வேண்டியது ஆடியோ கம்ப்ளைண்ட் தான். ஸோ ஆடியோ கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்க்க வேண்டியதுன்னா இந்த செக்ஷன் மட்டும் தான் நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ மற்ற செக்ஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கு. இந்த செக்ஷனில் இப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா இதில் TDA 2003 அப்படிங்கிற இது ஒரு ஆஃபார்மு. இந்த பேசிக் இருக்கக்கூடியதை எப்படி சரி பண்ணலாம், சவுண்டு ப்ராப்ளங்கிறத இன்றைக்கி நம்ம முழுமையாக பார்ப்போம். ஸோ நிறைய பேர்த்துக்கு இது தெரியாது. இது ஒரு ஆப்ரேஷனல் ஆம்பிளிஃபையருடைய வரக்கூடியது. இது சிம்பிளாக இதனுடைய பின் அவுட்லாம் நமக்கு தெரிஞ்சால் நம்ம ஈஸியாக என்ன பண்ணிடலாம், உங்களுக்கு ரெடி பண்ணிடலாம். ஸோ இதனுடைய போர்டை நீங்கள் எப்பவும் இப்படி தான் வச்சுருப்பீங்க இல்லையா, ஓப்பன் பண்ணோன்னே. இது உங்களுக்கு ஃபஸ்ட்டு பின்னு, ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, 5 பின்னு இருக்கும் இதில். ஸோ ஃபஸ்ட்டு பின் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் இன்வெர்ட்டிங், ரெண்டாவது பின் பார்த்தீங்கன்னா இன்வெர்ட்டிங், மூணாவது பின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரவுண்ட் பின்னு, 1 2 3வது பின் கிரவுண்ட் பின்னு, 4வது பின் உங்களுக்கு அவுட்புட் பின்னு, 5வது பின் பார்த்தீங்க அப்படின்னா பவர் சப்ளைக்கான பின்னு. இது தெரிஞ்சதுன்னா நம்ம ஈஸியாக உங்களுக்கு ப்ராப்ளத்தை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ நமக்கு இப்போ சவுண்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சடனாக குறைஞ்சிருதுங்கிறது தான் கம்ப்ளைண்ட்டு. ஸோ ஐசி கம்ப்ளைண்ட் இல்லைங்கிறத நம்ம இதில் இந்த ஆஃபார்ம் கம்ப்ளைண்ட் இல்லைங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன கம்ப்ளைண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ ரெசிஸ்டர் ஏதாவது ஹை வேலியாக இருக்கா, லோ வேலியாக இருக்கா, ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆகிறத நம்ம பார்க்கணும். இதுதான் ஃபஸ்ட் டைம், அதாவது பிரித்து உடனே உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ நான் எதுவும் அதுக்கு முன்னாடி பண்ணலை. நம்ம பார்ப்போம் மேலே ஏதாவது போயிருக்கான்னு. எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஸோ கெப்பாசிட்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் உப்புன மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு சவுண்டு உதறின மாதிரி தெரியும். ஸோ இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டர் எரிஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெசிஸ்டர் எரிஞ்சிருக்கு. ஸோ வேல்யூ நமக்கு தெரியல. ஸோ என்ன வேல்யூ வருங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த மாதிரி எரிஞ்சு போயிடுச்சு, வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது குழப்பமே வேண்டாம். அதுக்கு ஒரு வழி இருக்குது. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இப்போ இந்த செக்ஷனில் இருக்கக்கூடிய வேல்யூலாம் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரெட்டு, இது ப்ரௌனு, இது வயலட்டு, 4 இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியல உங்களுக்கு, இருங்க. இப்போ பாருங்கள், இது ரெட்டு, இது வயலட்டு, பிளாக்கு. இப்போ ரெட்டுங்கிறது 2, வயலட்டுங்கிறது 7, 27 ஓம். இது பார்த்தீங்கன்னா ப்ரௌனு, இது க்ரீனு. ப்ரௌனுங்கிறது 1, க்ரீனுங்கிறது 5, உங்களுக்கு 15 ஓம். இது பார்த்தீங்கன்னா 1 ஓமு, 1 ஆர் 2 ஓம்ஸாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரௌனு 10 பிளாக்காக இருக்கும். இது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோவும், அடுத்து இருக்கிறது வயலட்டும் இருக்கும், 47 ஓமு. இதுக்கு பக்கத்தில் எரிஞ்சிருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்துல எல்லாம் இங்கே 1K போட்டிருப்பாங்க, இது 2.2K. ஸோ வேல்யூ எல்லாமே மினிமம் வேல்யூவாக தான் இருக்குது. இந்த சைடில் போட்டிருக்கக்கூடிய வேல்யூ எல்லாமே எதுவுமே நமக்கு என்ன பண்ணலை, ஹை வேல்யூவில் போடலை. ஸோ ஹை வேல்யூவில் போட்டாங்கன்னா நமக்கான உங்களுக்கு
ஆஃபார்மில் கொடுக்கக்கூடிய இன்புட் சிக்னல் ஏசி சிக்னல் வந்து உங்களுக்கு கரெக்டாக ஆம்பிளிஃபை ஆகி நமக்கு வெளியே அவுட்புட்டாக வராது. ஸோ போட்டிருக்கக்கூடிய வேல்யூ எல்லாமே லோ வேல்யூ தான். ஸோ அதனால் இங்கே போடக்கூடிய வேல்யூ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே 47 ஓம் போட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒரு 20 ஓம்ஸில் உங்களுக்கு ஒரு ரெசிஸ்டரை போடுங்க, எந்த இதுவும் உங்களுக்கு பாதிப்பு வராது. இந்த மாதிரி தான் ஒரு அசம்ஷனில் பக்கத்தில் இருக்கக்கூடிய வேல்யூவெலாம் நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேல்யூவை நம்ம ஃபிக்ஸடாக போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. இல்லை எங்கள்கிட்ட இந்த மாடலில் கிட்டு இருக்குது அப்படின்னா அந்த மாடல் இருக்கக்கூடிய கிட்டில் பார்த்துட்டு இந்த கிட்டுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறது நமக்கு இந்த வேல்யூவே தெரியாது, கண்டுபிடிக்க முடியலங்கிற பட்சத்துக்கு தான் நம்ம இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு போகணும். அது வரலும் நம்ம வந்து ட்ரை பண்ணணும். இதனுடைய வேல்யூ என்னங்கிறத நம்ம தெரிஞ்சு கரெக்டாக போடுறதுக்கு ட்ரை பண்ணணும். முடியுங்கிற பட்சத்துக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டர் எல்லாமே வேல்யூ பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வேணால் ஒரு மீடியம் வேல்யூ உள்ள ஒரு ரெசிஸ்டரை இங்கே நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ மாற்றிட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த எரிஞ்சு போன டிரான்சிஸ்டரை, அதாவது அந்த ரெசிஸ்டரை நம்ம இங்கே பாருங்கள், இங்கே நான் சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ இப்போ 20 ஓம்ஸில் உங்களுக்கு ஒரு ரெசிஸ்டர் போட்டிருக்கேன். ஸோ இப்போ உங்களுக்கு செக் பண்ணி பார்ப்போம் சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்னு.